Dear students, today we are going to study about one of the greatest historians of the medieval world, Al-Biruni. Al-Biruni was a great historian of the medieval world and he had written a book on India, which was a turning point in Indian historiography. அன்புக்கினிய மாணவர்களே, இந்த வகுப்பில் நாம் இடைக்கால உலகத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த வரலாற்றாசிரியரான அல்பெருனியை பற்றி படிக்க இருக்கின்றோம். அல்பெருனி இந்தியாவை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். இந்த புத்தகம் இந்திய வரலாற்று வரைவியலை மாற்றி அமைத்தது. ஆக அவரை பற்றி தான் இந்த வகுப்பில் படிக்க இருக்கின்றோம். Al-Biruni was a polymath, a multifaceted personality, a man of complete knowledge. He was an astronomer, a historian, a botanist, a pharmacologist, a geologist, a poet, a philosopher, mathematician, geographer, and humanist. He was a man who had provided great knowledge to the medieval world. But unfortunately, his life is shrouded in mystery. There are a lot of truths and untruths regarding his personal life. For example, till to date, nobody knows where he was born. There are various theories regarding his place of birth. One theory says that he was born in a place called as Biron in Sindh province. But nobody is able to identify where this Biron is. Is it really a town? Was there a town by name Biron? Some people say that he was born in Khiva in Uzbekistan, which comes in Central Asia. And others say that he was born in Khwarizm, again a kingdom in Central Asia. So it is said that he was born in Khwarizm. Various theories are there, but the most popular theory is that he was born in Khwarizm. Somehow it is said that he was brought up in Biron, and even sure, we are not sure about it. And from Biron he went to Ray in Iran in Central Asia because of some political problem. And in Ray, it seems that he learned astronomy. And he evolved a method to measure the circumference of the earth in Ray. Then again, he went to Jurjan, again a Central Asian province, at the invitation of its ruler, Sultan Shamshal Mali bin Qaboos. And here in Jurjan, he composed two works, Kitab al-Athar and Risala al-Tajrid al-Shad. Then he left to the court of Khwarizmi ruler at his invitation. When Mahmud of Ghazni invaded Khwarizm, Al-Biruni was taken as prisoner. After some time, he was released, it is said, and Mahmud of Ghazni, fascinated by his knowledge, released him. And apart from Mahmud of Ghazni, he served two Ghaznavite rulers. One is Masud, for whom he wrote a book, Kanun-i-Masudi, and another is Maudud, for whom
he dedicated a book, Kitabul Dastar. அன்புக்கினிய மாணவர்களே, அல்பெருனி இடைக்கால உலகத்தில் இருந்த ஒரு தலை சிறந்த பல்துறை வல்லுநர். அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கியவர். வானவியல் சாஸ்திரத்தை படித்தவர், வரலாற்று ஆசிரியர், தாவரவியல் நிபுணர், மருந்தக ஆளுநர், மண்ணியல் நிபுணர், கவிஞர், தத்துவ ஞானி, கணித மேதை, புவியியலாளர் மற்றும் மனிதநேய பண்பாளர். இத்தனை திறமைகளையும் தனக்குள் வைத்திருந்த ஒரு தலை சிறந்த அற்புதமான பல்துறை வல்லுநர்தான் அல்பெருனி. இடைக்காலத்தில் பல்வேறு விஷயங்களை பற்றி நமக்கு அறிவு வழங்கிய இந்த பல்துறை வல்லுநரை பற்றி இன்று வரை நமக்கு முழுமையாக, இவருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக உறுதியாக நம்மால் தெளிவுபட கூற முடியவில்லை. இவரை பற்றிய செய்திகளில் பல்வேறு திரிபுகளும் பல்வேறு குழப்பங்களும் நிலவுகின்றன. உதாரணமாக, இவர் எங்கு பிறந்தார் என்பது அடிப்படையில் ஒரு விவாத பொருளாக இருக்கின்றது. இவர் சிந்து மாகாணத்தில் பீருன் என்கின்ற நகரில் பிறந்தார் என்று ஒரு செய்தியும், மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய உஸ்பெகிஸ்தான் இருக்கக்கூடிய கிவா என்ற பகுதியில் பிறந்தார் என்று ஒரு செய்தியும், அதே மத்திய ஆசியாவில் இருக்கின்ற குவாரிசிம் என்கின்ற ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைநகரமான குவாரிசிமில் பிறந்தார் என்று இன்னொரு கருத்தும் நிலவுகின்றது. ஆக இப்படி பல்வேறு கருத்துக்கள் இவருடைய பிறப்பு சம்பந்தமாக, இவர் பிறந்த இடம் சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஆனால் பெரும்பாலும் இவர் குவாரிசிம் நகரத்தில் பிறந்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்றன. அதேபோல் தன்னுடைய ஆரம்ப வாழ்க்கையை பெருனில் கழித்தார் என்று ஒரு செய்தியும், பீருனில் சில அரசியல் குழப்பங்கள் இருந்த காரணத்தினால் பீருனில் இருந்து ஈரான் நாட்டுடைய ரே நகருக்கு சென்றதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ரே நகரத்தில் வானவியல் சாஸ்திரத்தை பயின்றார் என்றும், அங்கு உலகத்தின் சுற்று அளவை கணிப்பதற்காக ஒரு முறையை, கணித முறையின் அடிப்படையில் ஒரு முறையை கண்டுபிடித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு ஜுர்ஜான் என்ற இடத்திற்கு சென்றதாகவும், அந்த ஜுர்ஜான் பகுதியுடைய, மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய ஜுர்ஜான் என்ற மாகாணத்துடைய அரசர் சுல்தான் ஷம்ஸ் அல் மாலி பின் கபூஸ் என்பவருடைய அழைப்பை ஏற்று ஜுர்ஜான் பகுதிக்கு சென்றதாகவும், அந்த ஜுர்ஜான் பகுதியில் இருக்கக்கூடிய நேரத்தில் கிதாப் அல் அத்தர் மற்றும் ரிசாலா அல் தஜ்ரித் அல் ஷாத் என்ற இரண்டு புத்தகங்களை எழுதியதாகவும் சொல்லப்படுகிறது. ஜுர்ஜானில் இருந்து பிறகு குவாரிஸ்மி சாம்ராஜ்யத்துடைய அரசர் உடைய அழைப்பை ஏற்று குவாரிஸ்மி பகுதிக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய கஸ்னி பகுதியின் அரசர் மஹமூத் கஸ்னி குவாரிசிம் பகுதியை
குவாரிசிம் பகுதியின் மீது போர் செய்தபோது அல்பெருனியை கைதியாக கசினிக்கு கொண்டு சென்றதாகவும், அதற்கு பிறகு அவருடைய ஆற்றலையும் அவருடைய திறமையையும் பார்த்து அவரை விடுவித்து அவருடைய நெருங்கிய நண்பராகி அவரை ஊக்கப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. மஹ்மூத் அப் கசினிக்கு பிறகு இரண்டு கஸ்னவைட் அரசர்களை, கசினி பகுதியின் அரசர்களுக்கு அல்பெருனி உறுதுணையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. கஸ்னிக்கு பிறகு வந்த அரசர் மசூத் அவருடைய அவையில் இருந்ததாகவும், அவருக்காக கானூன் இ மசூதி என்ற ஒரு புத்தகத்தையும், மசூதுக்கு பிறகு வந்த கஸ்னி அரசர் மௌதூத் என்பவருக்காக கிதாபுல் தஸ்தூர் என்ற புத்தகத்தையும் அல்பெருனி எழுதியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அல்பெருனி வாஸ் இன்ஃப்ளூயன்ஸ்ட் பை த கிரீக், பேபிலோனியன் அண்ட் ஜொராஸ்ட்ரியன் சயின்ஸ் ஒர்க்ஸ் ஆஃப் ஏன்சியன்ட் பீரியட்ஸ். அண்ட் வென் ஹி கேம் டு இந்தியா, இட் இஸ் செட் தட் ஹி கேம் டு இந்தியா இன் 2017 அண்ட் ஹி வாஸ் ஹியர் ஃபார் எ பீரியட் ஆஃப் 13 இயர்ஸ். ஹி டாக்குமெண்டட் ஹிஸ் ஒர்க் கிதாப் அல் ஹிந்த் ஆர் தஹ்கீக் அல் ஹிந்த் ஆர் தாரிக் அல் ஹிந்த், விச் சீம் டு பி எ டேர்னிங் பாயிண்ட் இன் த ஹிஸ்டரி ஆஃப் இந்தியன் ஹிஸ்டோரியோகிராஃபி. ஃபார் திஸ் புக் இஸ் அன் அக்கவுண்ட் ஆஃப் த ரிலிஜன், ஃபிலாசபி, லிட்ரேச்சர், ஜியோகிராஃபி, science, custom and law of Indians of the medieval period. His scholarship in different disciplines like meteorology, mathematics, geography, cosmography, chronology and astronomy helped him to understand India and helped him to write a very detailed work on India. And the greatness of his work lies in the fact that he was intellectually independent, in the sense he did not take all the information he got. He analyzed all the information that he got from others. He verified the historical authenticity, the possibility of the information which he got from others. Indology is a subject referring to interest in India. Indology is study of India. Normally, Indology is considered as a subject of modern period. But Alberuni had laid the foundation for Indology in the medieval period itself, and hence he can be called as father of Indology. His interest in Indians, the life, the people, the customs, the traditions, etc., gave him an claim to be the first anthropologist. And he had made an excellent comparative study of religion. He had compared Indian thought with Greek. He had learnt Sanskrit and he had translated several Sanskrit works into Arabic. அன்புக்கினிய மாணவர்களே, அல்பெருனி
பழங்கால கிரேக்க பாபிலோனிய மற்றும் பாரசீக அறிவியல் நூல்களை படித்திருந்தார். இந்த அறிவியல் நூல்களை கொண்டு இந்த அறிவியல் நூல்கள் கொடுத்த ஞானத்தை கொண்டு அவர் இந்தியாவில் தங்கியிருந்த போது, இந்தியாவுக்கு அவர் 1917 வந்ததாகவும் 13 வருடங்கள் இங்கு இருந்ததாகவும், இந்த 13 வருடங்கள் அவருடைய அனுபவத்தை அவர் கிதாப் அல் ஹிந்த் அல்லது தஹ்கீக் அல் ஹிந்த் அல்லது தாரீக் அல் ஹிந்த் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நூலில் வழங்கியிருக்கிறார். இந்த நூலானது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, இந்திய வரலாற்று வரைவியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிய நூலாக இருக்கின்றது. இந்த நூல் இடைக்கால இந்தியர்களுடைய சமயம், தத்துவம், இலக்கியம், புவியியல், அறிவியல், பாரம்பரிய வழக்காறுகள் மற்றும் சட்டம் போன்ற விஷயங்களை பற்றி நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றது. இந்த புத்தகத்தில் இவை அனைத்தும் தூக்கப்பட்டிருக்கின்றன. அவர் வானவியல், கணிதம், புவியியல் மற்றும் காலவரிசையில் இருந்த நிபுணத்துவத்தை கொண்டு இந்த புத்தகத்தை தொகுத்திருந்த காரணத்தினால் இந்த புத்தகம் இந்தியாவை பற்றிய ஒரு முழுமையான, இடைக்கால இந்தியாவை பற்றிய ஒரு முழுமையான சித்திரமாக நமக்கு காட்சியளிக்கின்றது. இந்த புத்தகத்தின் மேலும் ஒரு பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த புத்தகத்தின் நம்பகத்தன்மை. அவர் யார் மூலம் தகவல்கள் திரட்டியிருந்தாலும் அந்த தகவல்களை சரிபார்த்து, அந்த தகவல்களை உறுதிப்படுத்தி, அந்த தகவல்களை முழுமையாக திருப்தி அடைந்து, அந்த தகவல்கள் உண்மையாக இருக்கும் என்ற அடிப்படையில் அவருக்கு வந்த பிறகுதான் அந்த தகவல்களை அவருடைய அந்த புத்தகத்தில் சேர்த்திருக்கிறார். ஆக அந்த புத்தகத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால் அந்த புத்தகத்தின் நம்பகத்தன்மை. அல்பெருனியுடைய இந்த புத்தகம் என்பது இன்னும் சில காரணங்களுக்காக மிகவும் போற்றப்பட வேண்டிய புத்தகமாக இருக்கிறது. இண்டாலஜி என்று ஒரு படிப்பு உண்டு. இண்டாலஜி என்று சொன்னால் இந்தியாவை பற்றி படிப்பு, அல்லது இந்தியாவை பற்றி எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்கள் அனைத்தும் இண்டாலஜி. இந்தியாவை பற்றி வெளியுறவு, வெளிநாட்டு மக்கள் எழுதியிருக்கக்கூடிய அனைத்து புத்தகங்களையும் இண்டாலஜி என்று சொல்வார்கள். இண்டாலஜி என்ற பாடப்பிரிவு பெரும்பாலும் நவீன காலத்தில் தோன்றியதாகத்தான் மக்கள் நம்புகின்றனர். ஆனால் இடைக்காலத்தில், இன்றிலிருந்து 1000 வருடங்களுக்கு முன்பு, 1917 அவர் இந்தியா வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக இன்றிலிருந்து 1000 வருடங்களுக்கு முன்பே இந்தியாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், இந்தியாவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேடலில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஆக இண்டாலஜி என்கின்ற அந்த படிப்பின் தந்தையாக அவரை கருதலாம் என்று வரலாற்றாசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல் இடைக்கால இந்தியர்களை பற்றி அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் அடிப்படையில் அவரை மானுடவியலின் தந்தை என்றும் அழைக்கலாம் என்ற ஒரு பிம்பத்தை நமக்கு வழங்குகிறது. மானுடவியல் என்று சொன்னால் அது சமூகத்தை பற்றி, சமூகத்தில் வாழ்ந்த மனிதர்களை பற்றி, சமூகத்தில் வாழ்ந்த மனிதர்களின் எண்ணங்களை பற்றி, சிந்தனைகளை பற்றி, அவர்களுடைய
பாரம்பரிய வழக்கங்களை பற்றி அவர்களிடம் இருந்த நம்பிக்கைகளை பற்றிய புத்தகம், அவர்களிடம் இருந்த நம்பிக்கையை பற்றிய படிப்பு. ஆக இவர் ஒரு மானுடவியலாளராக இந்தியாவை அணுகியிருக்கிறார் என்ற ஒரு தோற்றம் நமக்கு கிடைக்கின்றது. அதே போல் இந்த புத்தகத்தில் அவர் செய்திருக்கக்கூடிய இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், சமயங்களை ஒப்பாய்வு செய்திருக்கிறார். குறிப்பாக இஸ்லாம் மற்றும் இந்து சமயங்களை ஒப்பாய்வு செய்திருக்கிறார். ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டு இந்து சமயத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். ஆக சமயங்களை பற்றிய ஒரு தெளிவான ஒப்பாய்வை இந்த புத்தகத்தில் நாம் பார்க்க கிடைக்கின்றது. அதே போல் அரசியல் மற்றும் தத்துவ ஞானம், இந்தியர்களுடைய அரசியல் மற்றும் தத்துவ ஞானத்தையும் கிரேக்கர்களுடைய அரசியல் மற்றும் தத்துவ ஞானத்தையும் ஒப்பீடு செய்திருக்கிறார், ஒப்பாய்வு செய்திருக்கிறார். இவர் சமஸ்கிருதத்தை பயின்றிருக்கிறார். அப்படி சமஸ்கிருதத்தை பயின்ற காரணத்தினால் இவர் பல்வேறு சமஸ்கிருத நூல்களை அரபு மொழிக்கும் மொழிபெயர்த்திருக்கிறார். ஆக இடைக்காலத்தில் வாழ்ந்த ஒரு மிக சிறந்த பல்துறை வல்லுநராக அல்பெருனி விளங்கியிருக்கிறார். அவருடைய கிதாப் அல் ஹிந்த் அல்லது தஹ்கீக் அல் ஹிந்த் அல்லது தாரிக் அல் ஹிந்த் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஒரு புத்தகம் இந்திய வரலாற்று வரைவியலை மாற்றி அமைத்த புத்தகமாக இருக்கின்றது. அல்பெருனி வாஸ் அடாப்ட் இன் இந்தியன் அரித்மெட்டிக். ஹி ஹட் ரிட்டன் எ புக் கால்ட் அஸ் ரஷிகத் அல் ஹிந்த், which is deals with mathematics. He was familiar with different methods of arithmetic propounded by Brahma Siddhanta. He wrote extensively and accurately about the geography of India. He was familiar with the Eastern and Western Ghats, and he categorically stated that Eastern and Western Ghats controlled the distribution of rainfall in peninsular India. He provided detailed information about the sources of rivers. He gave an accurate account of the seasons of India. He described the nature of the monsoon, which brought rainfall to the greater part of the subcontinent. He discussed the origin of caste in Hindu society. He discussed about idolatry. He was very familiar with Hindu scripture works like Samhita, Gita, Patanjali, Vishnu Dharma, and some of the Puranas and Vedas. His gigantic labor, scientific reasoning, and untiring efforts made Alberuni one of the most outstanding geographers of the medieval period. அல்பெருனி இந்திய கணிதத்தில் மிகவும் நிபுணத்துவம் பெற்றிருந்தார். இந்திய கணிதத்தை பயின்றிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் ரஷிகத் அல் ஹிந்த் என்ற ஒரு கணித நூலை தொகுத்திருந்தார். அதேபோல் இந்தியாவில் இருந்த பிரம்ம சித்தாந்தா என்கின்ற நூல், அந்த நூலில் இந்திய கணிதத்தை பற்றி அதிகமான தகவல்கள் இருந்தன. அந்த நூலை முழுமையாக அல்லது அந்த நூலை முழுமையாக பயின்றிருந்தார். இந்திய புவியலை பற்றி அதிகமாக எழுதியிருந்தார் அல்பெருனி. குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவுடைய வானிலையை எப்படி பாதிக்கின்றது, இந்தியா தென்னிந்தியாவின் மலை வளம், இந்த இரண்டு
மலைத்தொடர்களால் எப்படி கட்டுப்படுத்தப்படுகின்றது என்ற விஷயத்தை அல்பெருனி எழுதியிருந்தார். அதேபோல் இந்திய நதிகள் அனைத்து நதிகளுடைய பெரும்பான்மையான நதிகளுடைய போக்கு அல்லது அது தோங்கக்கூடிய இடம், அது பயணிக்கக்கூடிய வழிபாதை, இதை பற்றி அல்பெருனி எழுதியிருக்கிறார். பல்வேறு பருவநிலைகள், இந்தியாவின் பல்வேறு பருவநிலைகளை பற்றி எழுதியிருக்கிறார். மான்சூன் என்று சொல்லப்படுகின்ற மழை வழங்கக்கூடிய அந்த பருவநிலையை பற்றி, இந்தியாவிற்கு மழை வழங்கக்கூடிய அந்த பருவநிலையை பற்றி அல்பெருனி எழுதியிருக்கிறார். அதேபோல் இந்து சமயத்தில் ஜாதிய முறை உடைய துவக்கத்தை பற்றி தன்னுடைய கருத்துக்களை அல்பெருனி தொகுத்திருக்கிறார். அதேபோல் சிலை வழிபாடு, இந்து சமயத்தில் சிலை வழிபாடு என்ற விஷயத்தை பற்றியும் அல்பெருனி அதிகமாக எழுதியிருக்கிறார். இந்து சமய நூல்களான சம்க்யா, கீதா, பகவத்கீதா, பதாஞ்சலி, விஷ்ணு தர்மா மற்றும் புராணங்கள் மற்றும் வேதங்களை பற்றி படித்திருக்கிறார். அதை படித்துவிட்டு இந்து சமயத்தை பற்றி புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் இந்து சமயத்தை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறார். அவருடைய மிக கடுமையான உழைப்பும் சோர்வற்ற உறுதியான உழைப்பும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய பல்துறை வல்லுநராக, குறிப்பாக புவியியலாளராக இந்தியாவுடைய வரலாறையும் இந்தியாவுடைய புவியியலையும் இந்தியாவுடைய பழக்க வழக்கங்களையும் இந்தியாவுடைய சட்டங்களையும் தொகுத்த ஒரு நபராக, மேலும் சயின்டிபிக் ரீசனிங் என்று சொன்னால் அனைத்து விஷயங்களையும் அறிவுபூர்வமாக ஆராய்ந்து எழுதியிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். அல்பெருனி இஸ் செட் டு ஹவ் டைட் அட் த ஏஜ் ஆஃப் 78 இயர்ஸ். When he died, he had left a vast treasure of knowledge in various fields of scholarship. He had left back almost 114 books, 18 on astronomy, 15 on geography, 4 on light rays, 5 on tailed stars, 7 on astrology, 14 on light reading and humor, 6 on religious belief, 22 books on miscellaneous subject including astronomy, geography, universal phenomena and travel. அன்புக்கினிய மாணவர்களே, அல்பெருனி தன்னுடைய 78வது வயதில் இந்த உலகை விட்டு மறைந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அவர் மறைகின்ற வேளையில் பல்வேறு விஷயங்கள் சம்பந்தமாக பல்வேறு நூல்களை தொகுத்து வழங்கி விட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. 114 புத்தகங்கள் அவர் மறைந்தபோது 114 புத்தகங்கள் அவர் எழுதியிருந்ததாகவும், அதில் 18 புத்தகங்கள் வானவியல் சாஸ்திரம், 15 புத்தகங்கள் புவியியல் சம்பந்தமாக, 4 புத்தகங்கள் ஒளி கதிர் சம்பந்தமாகவும் பார்வை சம்பந்தமாகவும், 5 புத்தகங்கள் நட்சத்திரங்கள் சம்பந்தமாக, 7 புத்தகங்கள் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகின்ற ஜோசியம் சம்பந்தமாக, 14 புத்தகங்கள் கல்வி சம்பந்தமாக,
கல்வி மற்றும் நகைச்சுவை சம்பந்தமாக 14 புத்தகங்கள், 6 புத்தகங்கள் சமய நம்பிக்கைகள் அடிப்படையில், மற்றும் 22 புத்தகங்கள் பல்வேறு விஷயங்கள் சம்பந்தமாக, மேலும் 22 புத்தகங்கள், இப்படி பல்வேறு புத்தகங்களை அவர் இந்த உலகத்திற்கு தந்து சென்றார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி இருப்பினும் இந்தியாவுடைய இந்தியாவில் வரலாற்று வரைவியலை மாற்றி அமைத்த புத்தகமாக அவருடைய தாரிக்கல் ஹிந்த் அல்லது கிதாப் ஹிந்த் அல்லது தஹ்கீக்கல் ஹிந்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த நூல் அவருடைய மிக சிறந்த நூலாகவும், இந்தியாவை பற்றி இந்தியர்கள் சம்பந்தமாக சிறப்பாக எழுதப்பட்ட நூலாகவும் அந்த நூல் கருதப்படுகின்றது. அதே போல் அவர் இந்தியாவை பற்றி மேலும் பல நூல்கள் எழுதியிருப்பதாகவும், இருப்பினும் இந்த ஒரு புத்தகம்தான் மிக விரிவாக மிக சிறப்பாக இந்தியாவை பற்றி எழுதப்பட்ட நூலாக கருதப்படுகின்றது. ஆகையால் அவருடைய இந்த புத்தகத்தின் காரணமாக, தாரிக்கல் ஹிந்த் என்ற புத்தகத்தின் காரணமாக, இந்திய வரலாற்று வரைவியலில் ஒரு மங்கா புகழை, மறையாத புகழை அவர் அடைந்திருக்கின்றார். Dear students, this presentation has been made with the help of a research paper submitted by Malaysian scholars Muhammad Naviani Ardi, Fatima Binti Abdullah Shihab Al-Tamimi. The title of the paper was Al-Biruni, a Muslim Critical Thinker, and it had been retrieved from ResearchGate website. அன்புக்கினிய மாணவர்களே, இந்த காணொளியானது முகமது நோவியானி அர்தி, ஃபாத்திமா பின்தி அப்துல்லா, ஷிஹாப் அல் தமீமி என்ற மூன்று மலேசிய ஆய்வாளர்கள் அல்பெருனி முஸ்லிம் கிரிட்டிக்கல் திங்கர் என்ற தலைப்பில் எழுதியிருந்த ஒரு கட்டுரையின் அடிப்படையில் ரிசர்ச் கேட் என்கின்ற இணையதளத்தில் பதியப்பட்ட அந்த கட்டுரையின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது.